கலர்ல போட்டு நல்லா இடிச்சுக்கணும். இந்த மாதிரி இடிச்சுக்கணும். இது எத்தனை பேருக்கு? 4 பேருக்கு. 4 பேருக்கு. 4 பேருக்கு. ஓகே, சரியா? இப்படி போறோம். இது இப்போ 4 பேருக்கு எடுத்திருக்கேன். அரைத்த வந்து இருமலுக்கு ட்ரை காஃபுக்கு நல்லது. அப்புறம் வந்து சளிக்கும் நல்லது. அரைத்தைய போட்டு இதில் இடிச்சுக்கலாம். அதே மாதிரி 1-2. ஆமா, 1-2 அடிச்சுட்டா போதும். அப்பெல்லாம் அம்மிக்கல் இருக்கும். எங்க காலத்துல அம்மிக்கல்ல இடிப்போம். இப்போ அம்மிக்கல் இல்ல. இப்போ இது வந்து இருக்கு. இந்த குட்டி உரல்ல பிடிச்சுக்கலாம். இதெல்லாம் எங்க கிடைக்கும்? இதெல்லாம் நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். இப்போ யாரத்தைன்னு கேட்டாலே தருவாங்க. இது இப்ப வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாமா? வச்சுட்டா வண்டு வந்துடும். வெயில காய வச்சு எடுத்துக்கணும். இல்லைன்னா நீங்க போறச்ச 50 கிராம் 100 கிராம் இப்படி வாங்கிட்டு வச்சுக்கலாம். பொடியா கிடைக்குமா? பொடியா கிடைக்காது. இது பொடியா இப்பெல்லாம் விற்கிற. ஆனா இப்படி வாங்கிட்டு இடிச்சு போடுறதுதான் நல்லது. நல்லா 1-2 இடிச்சுட்டாச்சு. இது எப்படி பிச்சு போட்டுலாம். அதிமதுரம், இதுக்கு பேரு அதிமதுரம். இதுவும் நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். நான் இப்போ ஒரு சின்ன பீஸா எடுத்துட்டு இருக்கேன். இதையும் கல்லூரில் வச்சு கொட்டிக்கலாம். கொஞ்சம் ஒரு தித்திப்பு கொடுக்கும். அதுக்கு மிளகு காரம், அரைத்த காரம் இல்லையா, இது போட்டா கொஞ்சம் தித்திப்பா இருக்கும். இதையும் நச்சு தான் போடணும். நச்சு போடணும். வச்சு அப்படி பிச்சு போட்டுட்டாச்சு. அடுத்தது வந்து நான் இலைய வந்து துவையல் அரைச்சிட்டேன். துவையல் அரைச்சிட்டு இப்ப காம்பு இருக்கு. காம்பையும் நச்சு போடலாம். இப்ப காம்பை வந்து நான் வந்து கட் பண்ணி இது காம்பு, முத்தின காம்பு, பிஞ்சு காம்பு எல்லாத்தையும் போடலாம். நல்லா நச்சிட்டு போட்டுட்டோம்னா அந்த எசன்ஸ் இறங்கிடும். இலைய துவையல் அரைச்சிட்டு இந்த காம்பு, இலை இருந்தா இலையும் போடலாம். நிறைய இலை கிடைச்சதுன்னா இலையும் போடலாம். இல்லைன்னா கொஞ்சமா இலை கிடைச்சதுன்னா வீட்டுல குழந்தைங்க இருந்தா அவங்களுக்கு இலைய கஷாயம் போட்டு கொடுத்துட்டு, வெறும் இலைய மட்டும் கஷாயம் போட்டு கொடுத்துட்டு நாம இந்த காம்பை பெரியவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி நச்சு தட்டி போட்டாலே போடும். இந்த எசன்ஸ் இறங்கும். இந்த கஷாயத்தை குழந்தைகளுக்கு எல்லாம் கொடுக்கலாமா? இது வந்து ஒரு 8 வயசு 9 வயசு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா அரைத்த மிளகு காரம் இல்லையா, குழந்தைங்க காரம் தாங்க. அது ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியாது. ஒரு 8 வயசு குழந்தைங்க இந்த மாதிரி கொடுக்கலாம். கர்ப்பிணிகள், பால் கொடுக்குற அவெல்லாம் சாப்பிட வேண்டாம். கர்ப்பிணிகள்லாம் சாப்பிட வேண்டாம். அவெல்லாம் வெறும் தூதுவளைய சாப்பிடுவேன். வெறும் தூதுவளை. இதுல வந்து துளசி போடலாம். ஆடாதோட இலை கிடைச்சா ஆடாதோட இலை போடலாம். துளசியும் போட்டு கொதிக்க விடலாம். ஆடாதோட இலையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்கி வடிகட்டி சாப்பிடலாம். இந்த சொம்பு 2 டம்ளர் தண்ணி பிடிக்கும். ஓகே. இது வந்து 500 ml 2 டம்ளர். 4 பேருக்கு இல்லையா, மொத்தம் 4 பேருக்கு 4 டம்ளருக்கு. ஓகே. இது வந்து அரை வத்தல் நல்லா 2 டம்ளருக்கா வத்தல். வத்தினதுக்கு அப்புறம் வடிகட்டி கொடுக்கணும். இப்ப நான் இதை அடுப்புல ஏத்துறேன். இந்த சின்ன ஃப்ளேம்ல, பெரிய ஃப்ளேம் சின்ன ஃப்ளேம்ல 2 இருக்கும் இல்லையா, அதுல சின்ன ஃப்ளேம்ல வைங்க. சின்ன ஃப்ளேம்ல கையாவே இருக்கட்டும். கொதிச்சிடும். நல்லா கொதிச்சு இது வந்து 4 டம்ளர் தண்ணி வச்சிருக்கேன். அது 2 டம்ளரா வத்தட்டும். அதுக்கப்புறம் அடுப்பு அணைச்சிக்கலாம். ஓகேவா? மூடி வைக்கலாமா? மூடி வைக்க வேண்டாம். இது ஓப்பனாவே இருக்கட்டும். அப்பப்போ நம்ம வந்து பாத்துக்கலாம். கிளறி கொடுக்கணுமா? வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். அப்படியே கொதிக்கட்டும். இதுல வந்து துளசி கிடைச்சா துளசி போடலாம். அப்புறம் கொதிக்கிடுச்சு இதோடவே சேர்த்து போட்டுடலாம். துளசியும் போடலாம், ஆடாதோட இலையும் போடலாம். இது வந்து கபத்துக்கு நல்லது, நெஞ்சு சளி கட்டாது. பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். 9-10 வயசுல இருந்து எல்லாரும் சாப்பிடலாம். எவ்வளவு வயசானவங்க எல்லாருமே சாப்பிடலாம்.
கபம் கட்டாது. என்னன்னா இப்போ வரக்கூடியது குளிர்காலம், இந்த மழை காலம், குளிர்காலம், அதில் பனினால மழையினால சளி ஜுரம் வரும். அதெல்லாம் வராமல் இது தடுக்கும். ஓகே ஓகே. இந்த கஷாயம் பேரு? கஷாயம் பேரு அரத்தை. இப்படித்தான் அரத்தை, சித்தரத்தை, தூதுவளை, மிளகு கஷாயம் நாங்கள் சொல்லுவோம். அதிமதுரம் போட்ட கஷாயம்னு சொல்லுவோம். இது நல்லா தளத்தலன்னு கொதிக்குதுல? ஆமா. இப்படி நல்லா கொதிச்சு அந்த தண்ணி நம்ம 4 டம்ளர் வச்சது சுண்டணும். ஓகே. இப்ப இது அண்ணா வத்திருத்துலமா? அது நம்ம இது வரைக்கும் வச்சோம் தண்ணி இல்லையா? ஆமா. இப்ப இதை பத்தி நல்லா வத்தி எடுத்து இதுதான் கணக்கு அணைச்சிடலாம். கேக்குறீங்க? இப்படி வடிகட்டிக்கணும். இப்படி வடிகட்டி இந்த சக்கையை தூர போட்டுடலாம். ஓகே. இது வடிகட்டியாச்சு. ஆற விட்டு கொடுக்கலாம். இதுல ஜீனி நட்சக்கடலாம் சேர்க்கப்படாது, அப்படியே சாப்பிடலாம். அந்த காரம் தான்? ஆமா, அது சளிக்கு நல்லது. அதனால கொஞ்சம் லேசா தான் காரம், ரொம்ப காராது. அதுக்கு கொஞ்சம் ஆறுன்னு விட்டு சாப்பிடலாம். சூடா வேணுங்கிறது கொஞ்சம் வெதுன்னு ஆனதுக்கு அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். இப்ப பொரிய இருக்கு, இப்படியே சாப்பிடக்கூடாது, சாப்பிடவும் முடியாது. ஆற விட்டு சாப்பிடணும். ஓகே.